உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுங்களா? இந்த பாட்டுக்கு வந்து 485 மில்லியன் வியூஸ் இருக்குது. இப்போ நீங்க டான்ஸ் பாடு கரெக்ட் தான். கண்ணான கண்ணே baby, give me a umma பாடுறா. பக்தி பாடல் டைம்ல வேற எந்த பாட்டு நாங்க பாட மாட்டோம். நீ பாடு. வேண்டாம்ப்பா, நீங்களே பாடுங்கப்பா, நல்லா பாடுறீங்க. இல்லடா இரு. செவத்த மச்சான் செவத்த மச்சான் ஊருக்குள்ள உங்களை ஏசுறாக. சூப்பர்ரா சூப்பர். நான் உடனே கேட்கட்டுமா? உடனே ஒரே ஒரு திருக்குறள் சொல்றேன். பக்து அழகா சொல்லிட்டார பிள்ளை. அதனால மியூசிக் நாங்க கத்துக்குவோம். ஆமா ஆமா உட்காந்துட்டாங்கப்பா. இல்ல பாடுறா. சரி நீங்க உட்காந்துருங்க. பெட்டு மாதிரி இருக்குமா? சொல்லுமா. ஒருத்தர்கிட்ட கண்டென்ட் வாங்க நான் படுற பாடு இருக்குது. இவனை பாருங்க, கொட்டுறான் அருவி மாதிரி கொட்டுறான். அடுத்தது என்னடா? எனக்கு பண்ணிடுவாங்க. இப்போ படுக்க வச்சு தண்டனை போதும் கச்சேரி போதும். அவங்க யாரு? அவங்க அச்சு ஆண்டி போதும். கரெக்டா பேசுறேன். இவங்க யாரு? வேணுமா? கூட்டிட்டு போயிடுங்க. மம்மியும் பாவம் மேக்கப்லாம் போட்டு வந்திருக்காங்க. ஒரு 2 வார்த்தை பேசிக்கிட்டோமே பாவம் இல்லையா? மைக்கு நீ அதுக்கு சாப்பிட்டு இருக்கா? தேங்க்யூ தியோடன். தேங்க்யூ தியோடன். எல்லாரும் கை தட்டுங்க. எப்படி அவன் வீட்டுல எப்படி குவைட்டா எப்படி ஆவான்? இல்ல ஆக்சுவலா இங்க தாண்டா இருக்காங்க. அம்மா அம்மா எனக்கு என்ன பண்ணுமா? பண்ணிட்டடா. பாவம் பண்ணிட்ட. பேசலாம் ஒரு நிமிஷம். நான் ஒரே எனக்கு நிஜமா நீ தானே மம்மி? இல்ல நீ நிக்கும் போது அங்க எங்கேயும் பார்த்தா அம்மா அம்மான்ற யார் அம்மா? இங்க அம்மா எங்க இருக்கேன்? இருமா நீ ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் பண்ணாத. எனக்கே கொஞ்சம் பயமா இருக்கு. அம்மா தியோடு டேய் கொஞ்சம் கோஆபரேட் பண்றது ப்ளீஸ். தியோடு நீ சாப்பிடாம வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. தியோடு ஒண்ணு தியோடா டேய் தியா வேலை செய்யணும்னு சொன்னாங்க. தியோடனா வேலை செய்யணும்னு சொன்னாங்களா? தியோடன் தியோடன் தூக்க வேணாமா? எல்லா பிள்ளையும் தூக்கணும். இந்த பிள்ளை தூக்க வேணாம். இதெல்லாம் ரொம்ப ஓவர். அளவுக்கு மீறி போய்கிட்டு. தியோடன் இது கம்முனு எதுவுமே பேசாதீங்க. யாரும் பேசாதீங்க. இப்போ மைக்க கீழே வச்சுட்டா எடுத்துட்டானே. அப்படியே உருட்டு போடா. உருட்டிட்டே போ. அதுக்கு நம்ம பேசிடலாம். இந்த பிள்ளைய நீ சொல்றல 8 மாசத்துல அந்த குழந்தை. So definitely it was a complicated case. அப்ப குழந்தை கையில வரும்போது what was the emotion running on your mind? இவ்வளவுதான் இருந்தான். தலை மட்டும் தான் இருந்துச்சு. 1 kg 900 grams தான் இருந்தான். எந்த அளவுக்கு ஒரு 6 மாசம் அழ வச்சானோ இப்போ அவன் ஒவ்வொரு நாளும் அந்த அளவுக்கு என்ன சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கான். எங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே சந்தோஷப்படுத்திட்டு இருக்கான். ஸோ நான் இவனை 6 மாசம் என்னுடைய நெஞ்சுல என்னுடைய இதய துடிப்பை கேட்க வச்சு தான் வளர்த்தேன். ஒவ்வொருத்தரும் சிந்திய அந்த கண்ணீருக்கு ஒவ்வொரு நாளும் இப்போ அவன் வந்து அவங்கள சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கான். ஸோ கொஞ்சம் கூடுதலாக தான் பண்ணிட்டு இருக்கான். அவன் டெய்லி ஒரு 100% பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவன் இருக்கிற கரண்டான நிலை எந்த நிலை? இந்த மனநிலை எனக்கே புரியல. ஒரு 300%
ஸ்டேஜ் இல்ல அவன் ஏன்னா ஸ்டேஜ் மேல வந்தா கொஞ்சம் பயப்படுவான்னு நினைச்சேன் நான் தான் பயந்துட்டு நின்னுட்டு இருக்கேன் கரெக்ட் இல்லையா? ஆமா. பட் இப்போ அவன் அப்படியே அவன் பிஸியா அங்க சுத்தி தம்பி அவங்க கூப்பிடுறாங்க பாருங்க கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருங்க.